இந்த பிக்னிக் ரொம்ப சூப்பர். ஆமா, சாப்பிட எடுத்துக்கோ. பழங்கள், சிப்ஸ் எல்லாம் உண்டு. வா போகலாம். பாருங்க, யோவா நல்லா இருக்கு. ஓமா விளையாட. ஆமா, சந்தோஷமா இருக்கு. இட்லி சாப்பிடலாம். லெமன் ரைஸ் கொண்டு வந்த அழைப்பு எடுத்துக்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி. நான் உதைக்கிறேன். வேணுமா? அடுத்தது என் முறை. காத்து அடிக்கிறது, நான் மட்டை பிடிக்கிறேன். சரி, நான் பழங்க நாடக்ஸ் அடிக்கிறேன். நான் தண்ணி பாட்டில் பிடிக்கிறேன். நல்லா வேலை செய்தோம். வானம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. ஆமா, இங்கே அமைச்சல உட்காரலாம். பைகளை எடுத்துக்கலாம். ஆமா, வீட்டுக்கு போகலாம். பயணிக் ஸ்தலத்துக்கு விடை கொடுப்பார். விடை கொடு.